எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஷ்ணு பேசுகிறேன். நாம் இப்போ முக்கியமான ஒரு இடத்துல இருக்கோங்க. அது எங்கேன்னா ஒய் நாட் கேஃபே அப்படின்னு ஒரு ஷாப்பில் இருக்கோம். அது எங்கே இருக்குன்னா நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பரமத்தி ரோட்டில் இந்த கடை அமைஞ்சிருக்கு. இங்கே என்ன ஸ்பெஷல்? இது வந்து பேக்கரி மாதிரி தெரியுது. இந்த பேக்கரிக்கும் மித்த பேக்கரிக்கும் என்ன வித்தியாசம்? உங்கள் டாப்பிக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து நீங்கள் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிஸ்டர் கார்த்திக் அப்படின்னு ஒருத்தர் பார்க்க போகிறோம். அவர் தான் ஒரு இளம் தொழிலதிபர். நாமக்கல்லில் வந்து பேக்கரிஸ் நிறையா இருக்குங்க. ஆனால் உங்கள் பேக்கரிக்கும் மித்த பேக்கரிக்கும் என்ன வித்தியாசம்? வணக்கங்க, என் பேர் கார்த்திக். நாமக்கல்ல ஒய்நாட் கஃபே வந்து 3 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கள் பேக்கரிக்கும் மற்ற பேக்கரிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் கேட்டிங்கன்னா, நாங்கள் ஷாப்பு கட்டும்போது ஒரு பிளானுக்கு போனோம். எப்படின்னா, மழைநீர் வந்து இது பண்ணலாம், சேமிக்கலாம் அப்படின்னு யோசித்தோம். அந்த மழைநீர் சேமிக்கிறதுனால என்ன மக்களுக்கு என்ன யூஸ்ன்னு யோசிக்கும் போது, தண்ணி வந்து எந்த கண்டாமினேஷனும் இல்லாமல், இப்போ பார்த்தீங்கன்னா ஆற்று தண்ணியில் வரும்போது நம்மளுக்கு வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கண்டாமினேஷன் வரும்போது உங்களுக்கு தெரியும். உப்பு போர் தண்ணினா கொஞ்சம் உங்களுக்கு சால்ட்டியாக இருக்கும். இப்போ நேச்சுரலாக நம்ம என்ன பண்ணலாம், எப்படி நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம மக்களுக்கு நல்ல ஃபுட்டு கொடுக்கலாம். ஏன்னா நான் வந்து ஒரு இது பேக்கரி வந்து இது எங்களோட பரம்பரை தொழில் கிடையாது. நான் ஒரு கஸ்டமராக இருந்தால் இந்த இதுக்குள்ள வந்திருக்கேன், இந்த ஃபீல்டுக்குள்ள வந்திருக்கிறேன். ஸோ நான் எப்படி ஒரு கடையை எதிர்பார்ப்பனோ அதே தான் மற்றவங்களும் எதிர்பார்ப்பாங்க. அந்த இதுக்கு அந்த ஃபீல்டுக்காக தான் நான் இது கொடுக்கலாம் வந்தேன். தண்ணியை வந்து எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணுமோ அது கொடுக்கலான்னு நம்ம பிளான் பண்ணி தான் இப்போ நாங்கள் கட்டியிருக்கோம். நாங்கள் இந்த கெப்பாசிட்டி பற்றி 35,000 சாரி 17,000 கெப்பாசிட்டி உள்ள ஒரு டேங்க்கு. இந்த டேங்க் ஃபில் ஆச்சுன்னா அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக நாங்கள் போரில் போய் உழுற மாதிரி நாங்கள் செட் பண்ணியிருக்கிறோம். ஸோ வந்து எங்களோட இதில் வந்து பேக்கரியில் இருக்கிற தண்ணி வந்து எதுவுமே வேஸ்ட் எங்கேயுமே கிடையாது. டேரெக்டாக போய் போரில் உழுற மாதிரி பண்ணியிருக்கோம் அந்த தண்ணியும். இப்போ கடையில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா கொண்டு வரணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு? மழைநீர் சேகரிக்கணும், மழைநீரை தான் நம்ம வந்து கஸ்டமர்ஸ் கொடுக்கணுங்கிற ஐடியா எப்படி உங்களுக்கு தோணுச்சு? இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து போர் கிடையாதுங்க, கிணத்து தண்ணி தான். ஒரு பீரியட்ல வந்து 2000 ஐ திங்க் 2010 11 அந்த டைம்ல வந்து பயங்கர நாமக்கல் சுற்றில வறட்சி பயங்கரமாக ஏற்பட்டது. அந்த டைம்ல வந்து தண்ணி வெளியில் வாங்குற அளவுக்கு சுச்சுவேஷன் வந்தது. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் வந்து கம்பல்சரி மழைநீர் சேவ் வந்து கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் ஓகே நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிற மாடி தண்ணியை ஒரு பாட்டு தண்ணியை தான் நாங்கள் வந்து அப்போதைக்கு சும்மா கணக்கு காட்டுறதுக்காக கிணத்துல ஒரு மாதிரி பண்ணோம். அதுவே வந்து ஒரு நேருக்கு எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை பெரிய ஒரு இது சேஞ்ச் தெரியல. அதுக்கப்புறம் வர மழை தண்ணி சேர அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து பயங்கரமாக தெரிஞ்சுது. ஸோ ஓகே நம்ம ஃபுல் மாடி தண்ணியும் நம்ம அதில் விடலாம்னு சொல்லிட்டு அதில் விட்டோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ட்ராப் கூட நாங்கள் வந்து வெளியில் டேங்க்ல வந்து நாங்கள் தண்ணி வாங்கி ஊற்றுறதே கிடையாதுங்க. ரெண்டாவது, ஆர்ஓ தண்ணியையும் எங்கள் வீட்டில் இருக்கிற கிணத்து தண்ணியும், அதாவது மழை தண்ணியை லேப் டெஸ்ட் கொடுத்தோம். எதுவுமே சொல்லாமல் கொடுக்கும்போது அந்த லேப் ரிப்போர்ட்டில் வந்து கிணத்து தண்ணியை வந்து நீங்கள் சுட வச்சு ஆற வச்சு குடிங்க, அது வந்து பயங்கர மினரல்ஸ் அதிகமாக இருக்கு, இந்த ஆர்வ தண்ணி நீங்கள் தொடவே கூடாது, அதாவது அவங்களோட இதில் ரிப்போர்ட் அந்த மாதிரி கொடுத்தாங்க. ஸோ இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் மோட்டிவேஷனு. ரெண்டாவது, எங்கள் தோட்டத்திலே அதே மாதிரி இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். அதுவும் நல்ல ஒரு இது கிடைச்சது. அதை அப்படியே நாங்கள் இங்கே எங்கள் கஃபேக்கு கொண்டாந்து வந்தது. ஸோ நீங்கள் சொல்கிறீங்க இந்த மாதிரி தண்ணியை வந்து நீங்கள் மழைநீரையே வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் கொடுத்து ஏதாவது சமைக்கிறதுக்கு ஃபுட் ஐட்டம் பண்ணுறதுக்கு நீங்கள் மழைநீரே யூஸ் பண்ணுறீங்க. இதில் வந்து உணவு சாப்பிட்றவங்க ஏதாவது வித்தியாசம் சொல்கிறாங்களா? தெரியுதா உங்களுக்கு? இல்லை அவங்க சொல்லும் போது தான் தெரிய ஆரம்பிக்குதா? இல்லை, இப்போ வந்து சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எங்கள் ஃபுட்டில் வந்து நாங்கள் அஜினமோட்டோவோ எனி கலர்ஸும் சேர்த்த மட்டும் நாங்கள் ஒரு சொல்லிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி தண்ணியை வந்து நாங்கள் இது வரைக்கும் எதுவுமே சொன்னது கிடையாது. ஆனால் எங்கள் கஸ்டமர்ஸ் வந்து தண்ணி தைரியமாக வந்து குடிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த தண்ணி வெளியில் நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கோல்டோ சம்திங் அஃபெக்ட் ஆகும். இது வரைக்கும் எங்களுக்கு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கிடையாது. நாங்கள் ஒரு ஜூஸ் போடுறதா கூட வெளியில் நாங்கள் ஐஸ் பார் வாங்குறதே கிடையாது. எங்களோட தண்ணியை தான் நாங்கள் வந்து ப்ரிசர்வ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி அதில் தான் நாங்கள் வந்து ஐஸ் வாட்டரோ ஐஸ் கியூப்ஸ்க்கோ அதுதான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வரைக்கும் நாங்கள் தைரியமாக சொல்கிறோம், நாங்கள் எங்களோட வாட்டர் வந்து ரொம்ப பியூரிஃபையான வாட்டர்.
பொதுவாக யாராவது பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இல்லை எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், எவ்வளோ லாபம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து உண்மையிலேயே கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கீங்க. இப்போ எதிர்காலத்துக்கு இல்லை சுற்றுச்சூழலுக்கு எந்த ஊறுபாடு இல்லாமல் ஒரு தூய்மையாக தண்ணி இருக்கணும்னு நினச்சி நீங்கள் பண்ணுறீங்க. ஏன்னா நிலத்தடி நீர் சேகரிக்கப்படுது, அதே தண்ணியை நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறீங்க. உண்மையிலே இதுக்கு எனக்கு வந்து ஒரு குறள் தான் ஞாபகம் வருது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலின் பெரிதுங்கிறார் வள்ளுவர். ஸோ அது வந்து எந்த பலனும் எதிர்பார்க்காம ஒரு செயல் செய்கிறோம்னா அது வந்து கடலை விட பெருசுங்கிறார். ஸோ அந்த மாதிரி விஷயமா நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது உண்மையிலே எல்லாத்துக்கும் ஒரு உதாரணமாக இருக்குது. நீங்கள் வந்து வேற வர்ற இந்த பார்க்குற நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க இது மூலமாக? இல்லை, நீங்கள் சொன்ன குரல் வந்து அருமையான குரல். இது வந்து ஒவ்வொரு மனிதர்களும் கண்டிப்பாக ஃப்யூச்சரை நம்ம எதிர்பார்க்கணும். நம்ம குழந்தைங்க நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு என்ன நம்ம பண்ண போகிறோம், இதை வந்து கண்டிப்பாக நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது முதல் விஷயம் வந்து நம்ம மரம் நடுறோமோ இல்லையோ, அந்த மரத்துக்கு வேண்டியான தண்ணி நம்ம சேகரிக்கணும். இயற்கையாக வர தண்ணி வந்து நம்ம சேகரிச்சா ஆட்டோமேட்டிக்காக மரங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா கிரவுண்ட் லெவலில் இருந்தால் தண்ணி அதுவே உறிஞ்சிக்கும். மழை காலத்தில் அது தண்ணி அது எடுத்துக்கும் மரம். இருந்தாலும் கிரவுண்ட் லெவலில் தண்ணி இருந்தால் தான் உங்களுக்கு மரமும் நல்லா செழிப்பாகவும் இருக்கும். ஸோ வந்து மரம் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு மழை நீரும் ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டு, ஏன்னா இங்கே நிறையா மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் மழை நீர் வந்து எப்படி நீங்கள் சேகரிக்கிறீங்கிற ஒரு ஐடியா மட்டும் காமிச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் அவங்களும் கூட அவங்க வீட்டுக்கோ இல்லை எதுக்கோ ஏதோ ஒரு விஷயம் உங்களே ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு அவங்க கடைக்கோ அவங்க வந்து ஃபாலோ பண்ணிக்குவாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து காமிக்கணும் எங்களுக்காக. கண்டிப்பாங்க, பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மழை தண்ணியை வந்து அந்த பைப் வழியாக விட்டு அப்படியே இங்கே கீழே கொண்டு வருவோம். கீழே அப்படியே வரும்போது கீழே அங்கே ஒரு ஃபில்ட்ரு வச்சுட்டோம். அதுக்கு ஒரு தண்ணி இந்த ஃபில்டரில் வந்து இறங்கிடுங்க. இந்த ஃபில்டரில் என்ன பண்ணுன்னா மேலே டஸ்ட்டு பூரா அதை ஃபில்ட்ரு பண்ணி இந்த பைப் மூலிமா கீழே வந்துடுங்க. இந்த பைப் மூலிமா வந்து இது வழியாக உள்ளே போயிடும். அங்கே ஒரு தொட்டி உள்ளே இருக்குது, அந்த தொட்டியில் போய் இறங்கிடும். அந்த தொட்டியில் இருக்க தண்ணி மிச்சமாச்சுன்னா இதில் ஃபுல்லான பிறகு இதில் வந்துடும். இதில் வந்து இறங்கி நேராக போர் அங்கே இருக்குங்க, அந்த போரில் போய் தண்ணி உள்ள மாதிரி நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம யூசேஜுக்கு தொட்டியில் இருக்கிற தண்ணியை வந்து எடுத்துகிட்டு நேராக அங்கே டேங்க் சின்டாக் டேங்க்ஸில் அங்கே வச்சு 2 டேங்க் இருக்குங்க. ஒன்று வந்து போர் தண்ணி, ஒன்று வந்து மழை நீர் சேர்க்கிற தண்ணிங்க. அந்த மழை நீர் சேர்க்கிற தண்ணியில் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருப்பாங்க. இப்போ வாஷ்டுக்கு எல்லாமே வந்து போர் தண்ணி. இப்போ ஃபுட்டு சமைக்கிறது குடிக்கிறது எல்லாமே மழை தண்ணிங்க. நீங்கள் சொல்லும்போது தோட்டத்தில் வந்து இந்த மாதிரி நீங்கள் மழைநீர் சேகரிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. முதல்ல வீட்டில் பண்ணியிருக்கீங்க, வீட்டில் பண்ணி ரிசல்ட் ரொம்ப நல்லா இருந்ததுனால தோட்டத்தில் பண்ணியிருக்கீங்க. தோட்டத்தில் பண்ணி அதே மாதிரி ரிசல்ட் நல்லா இருந்ததுங்க. எந்த மாதிரி தோட்டத்தில் வந்து எந்த மாதிரி பயிர்களுக்கு என்ன மாதிரி வித்தியாசம் தெரிஞ்சது, அது எந்த மாதிரி செயல்படுத்துனீங்க மழைநீர் சேகரிப்பு? ரொம்ப முக்கியமான கேள்விங்க. தோட்டத்தில் எங்கள் தோட்டம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு உப்பு கண்டென்ட் அதிகமாக உள்ள ஒரு தண்ணி ஏரியா தான் எங்கள் தோட்டம். பயங்கரமான உப்பு, வாயில் கூட வைக்க முடியாத அளவுக்கு உப்பு. அப்படிங்கும்போது நம்ம எப்படி அந்த ஆடு மாடுக்கெல்லாம் எப்படி தண்ணி நம்ம எப்படி பண்ணலாம், எப்படி விவசாயம் அந்த தண்ணி நாங்கள் இதில் பயிரில் பாய்ச்சாலே அந்த பயிர் வந்து அப்படியே கருகிருங்க. அந்த அளவுக்கு சால்ட்டு கண்டென்ட் உள்ள ஒரு பூமி தான் எங்கள் பூமி. மழை நம்பி தான் எங்கள் பூமி. அதை நம்பி தான் விவசாயம் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ஏரியா. அதில் வந்து எங்கள் மில்லு ஒன்று இருக்குங்க. அந்த மில்லு தண்ணியை வந்து வேஸ்ட்டாக போயிட்டு இருந்தது நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது சரி இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது பக்கத்துலேயே போர் இருந்ததுங்க. அந்த போருக்கு சுற்றிலும் 8 கெட்டுக்கு பறித்தோம். 8 கெட்டுக்கு பறித்து ஆழமும் 8 அடி பறித்து அந்த ஆழத்தில் வந்து 1.5 ஜல்லி, அதுக்கப்புறம் கறித்தூள், அப்புறம் சிப்ஸு, இதே மாதிரி ஒரு 3 லேயர் அந்த மாதிரி நாங்கள் பண்ணி அதில் வந்து தண்ணி வந்து மழை தண்ணி வந்து அதில் சேகரிக்க மாதிரி பண்ணோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் நீங்கள் எங்கள் தோட்டத்துக்கு தண்ணி குடிச்சிங்கன்னா ஆற்று தண்ணியும் தோற்று போயிடுங்க. அந்த அளவுக்கு ஒரு தண்ணி இருக்கும். ஆனால் அந்த சால்ட்டு வாட்டர் கண்டிப்பாக இருக்குது. ட்ரையாக வரும்போது கீழேக்கு மேலே சால்ட் வாட்டர் வரும். பட் ஆனால் மழை காலத்தில் வந்து அந்த தண்ணி நம்ம டேஸ்ட் பண்ணும்போது ஆற்று தண்ணி தோற்று போயிருங்க. அந்த இது விவசாயத்துக்கு யூஸ் பண்ணும்போது எனக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. நார்மல் டைமில் யூஸ் பண்ணுறதுக்கும் மழை தண்ணி சேகரித்து அது யூஸ் பண்ணுறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது.
ஸோ இது வந்து எல்லா விதத்துலையும் நம்மளுக்கு வந்து மழைநீர் வந்து யூஸ் ஆகுங்கிறது இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டுங்க. தோட்டத்தில் எந்த மாதிரி பயிர்கள்லாம் நீங்கள் பயிரிட்டுருக்கீங்க? எத்தனை ஏக்கர் வச்சுருக்கீங்க? நம்மளுக்கு வந்து மொத்தம் 7 ஏக்கர் இருக்குங்க. 7 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா நாங்கள் சோளம் போடுவோம், இது கடலை போடுவோம், பாசிப்பயிர் போடுவோம். அதாவது எல்லாமே இதெல்லாம் மானாவாரியாக உள்ள ஒரு இதுதான். அந்த மாதிரி எய்ம் பண்ணி தான் பண்ணோம். நடுவில் ஆடு வளர்த்தும் போது ஆட்டு தீவனத்துக்கு கோயஃபோர் இதெல்லாம் பண்ணோம். இதுக்கு வந்து மழை தண்ணி வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு கை கொடுத்தது எங்களுக்கு. தோட்டத்தில் எந்த மாதிரி விவசாயம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? இயற்கை உரங்கள்லாம் பயன்படுத்துறீங்களா? பண்ணுறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இஎம் யூஸ் பண்ணுறோங்க. அப்புறம் மீன் அமிலம் யூஸ் பண்ணுறோம். கிணத்துல நாங்கள் மீன் விட்டுருக்கறனால அந்த இஎம் வந்து கிணத்துலேயே நாங்கள் ஊற்றும் போது அந்த தண்ணியிலேயே அது மிக்ஸ் ஆகி நாங்கள் இது விவசாயத்துக்கு அது இது சொட்டு நீர் மூலியமா போவோம். அப்படி போகும்போது கிணத்தோட தண்ணிக்கும் நல்லது, உள்ள வளர்ற மீனுக்கும் அந்த இஎம் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரோட்டீன் மாதிரி அதுக்கு எடுத்து கொடுக்குது. ஸோ அது அப்படி பண்ணும்போது இப்போ நாங்கள் தென்னை மரம் இப்போ ஒரு 100 கன்று வச்சுருக்குறோம். அந்த கண்ணை ஃபஸ்ட்டு நாங்கள் எங்களால் காப்பாற்ற முடியல. தண்ணி வந்து அந்த அளவுக்கு கண்டு அப்படி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்ணி வந்து கொஞ்சம் சால்ட்டியாக இருந்தனால காப்பாற்ற முடியாதனால இந்த மாதிரி இஎம் இது மீன் அமிலம் இதெல்லாம் கலந்து நாங்கள் தண்ணிக்கு வந்து சொட்டு நீர் மூலமாகவே நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸ்ட்ரென்த் கொடுத்துட்டுருக்கனால இப்போ தென்னை மரமும் நல்லா எங்களுக்கு ஒரு க்ரோத் நல்லா தெரியுது எங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இதுதான் தொட்டிங்க. இது டஸ்ட் உருவாமல் இருக்கிறதுக்காக சீட் வச்சுருக்கோம்.